மனிதர்களின் முதன்மையான செல்லப்பிராணி நாய்கள். நாய்கள் நன்றியுள்ள பிராணி, பாசம் உள்ளது. இப்படி பல சிறப்புகள் உள்ள நாய்கள் பல வகைகள் உள்ளது. அதில் ஜெயண்ட் சைஸ் வளரும் 10 வகை நாய்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மிக பெரியதாக வளர்ந்தாலும் மனிதர்களிடம் மிகவும் அன்பாக உள்ள நாய் வகைகளை மட்டுமே இந்த லிஸ்டில் சேர்த்திருக்கிறோம். வாங்க பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். முதல் வகை பிரெஞ்ச் மாஸ்டிஃப். இதோட பிறப்பிடம் பிரான்ஸ். சராசரி உயரம் 2 அடி, சராசரி எடை 70 கிலோ. குழந்தைகளுடனும் குடும்பத்துடனும் அன்பாக பழகக்கூடியது. இரண்டாம் வகை கிரேட் டைனியர். பிறப்பிடம் பிரான்ஸ். சராசரி உயரம் 2.5 அடி, சராசரி எடை 70 கிலோ முதல் 80 கிலோ வரை. காவலுக்கு மிகவும் சிறந்தது. மூன்றாவது வகை செயின்ட் பெர்னர்ட். பிறப்பிடம் இத்தாலி. சராசரி உயரம் 2.5 அடி, சராசரி எடை 85 கிலோ. மீட்பு பணிக்கு மிகவும் உகந்தது. நான்காம் வகை நியூஃபவுண்ட்லேண்ட். பிறப்பிடம் கனடா. சராசரி உயரம் 2.5 அடி, சராசரி எடை 80 கிலோ. குடும்பத்துடன் அன்பாக பழகக்கூடியது. ஐந்தாவது வகை லியோன்பர்கர். பிறப்பிடம் ஜெர்மனி. சராசரி உயரம் 2.5 அடி, சராசரி எடை 85 கிலோ. அன்பாக பழகக்கூடியது, அமைதியானது. ஆறாவது வகை ஐரிஷ் wolfhound. wolf மாதிரி இருக்க இந்த நாயோட பிறப்பிடம் அயர்லாந்து. சராசரி உயரம் 2.5 அடி, சராசரி எடை 70 கிலோ. குழந்தைகளுடனும் குடும்பத்துடனும் அன்பாக பழகக்கூடியது. ஏழாவது வகை நியோபத்தாலின் மாஸ்டிஃப். பிறப்பிடம் இத்தாலி. சராசரி உயரம் 2.6 அடி, சராசரி எடை 90 கிலோ. அறிவு நிறைந்தது, அன்பாக பழகக்கூடியது. எட்டாவது வகை அனட்டோலினா ஷெப்பர்ட். பிறப்பிடம் துருக்கி. சராசரி உயரம் 2.5 அடி, சராசரி எடை 80 கிலோ. குழந்தைகளுடன் பொறுமையாக விளையாடக்கூடியது. ஒன்பதாவது வகை கிரேட் டேன். பிறப்பிடம் ஜெர்மனி. சராசரி உயரம் 2.5 அடி, சராசரி எடை 90 கிலோ. நேசமுடன் பழகக்கூடிய நாய் வகை இது. பத்தாவது வகை மிக பெரியது இங்கிலீஷ் மாஸ்டிஃப். பிறப்பிடம் இங்கிலாந்து. சராசரி உயரம் 3 அடி, சராசரி எடை 110 கிலோ. குழந்தைகளுடன் அன்பாக பழகக்கூடியது. இதுவரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.